ஒரு ஐஃபோனை எப்படி ரீசெட் பண்ணுறது அப்படின்னு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஹோம் ஸ்க்ரீன்லேருந்து செட்டிங்ஸ்குள்ளே போயிடுங்க. நான் என்னோடய அம்மாவோட ஃபோனை தான் ஃபார்மேட் பண்ணுறேன். ஸோ ஜென்ரல்குள்ளே போயிடுங்க. எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே போனீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆர் ரீசெட் ஐஃபோன் இருக்கும். இதில் போயிட்டு ரீசெட் கொடுத்துடணும். ஆர் இரேஸ் ஆல் கண்டென்ட் அண்ட் செட்டிங்ஸ். இதில் ஆப்வியஸாக அது என்ன கேட்கும்னா டேட்டா எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஈஸிம் அழிக்கணுமான்னு கேட்கும். ஸோ ஈஸிம் மட்டும் நமக்கு அழிக்கக்கூடாது. கண்டினியூ கொடுத்துட்டு கீப் த ஈஸிம் அண்ட் இரேஸ் டேட்டா கொடுத்துடலாம். ஏன்னா ஈஸிம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய வேலையாச்சு. ஸோ நான் பாஸ்வேர்ட் டைப் பண்ண போகிறேன். பாஸ்வேர்ட் பார்க்கக்கூடாது. அப்லோடிங் டேட்டாவா ஸ்கிப் பேக்கப் கொடுத்துடலாம். எஸ், இவ்வளோ தான். இது வந்துருச்சுன்னா ஸ்கெட்டிங் ஃபார்மேட்டட்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு 2-3 டைம்ஸ் இந்த ப்ராசஸ் வந்து திரும்ப ரன் ஆகிட்ருக்கும். நீங்கள் ஒரு ஃபோனை இரேஸ் பண்ணுறப்போ உங்கள் ஓஎஸ் அழிவே அழியாது. உள்ளே இருக்கிற டேட்டாஸ் மட்டும் தான் இரேஸ் ஆகும். உங்கள் செட்டிங்ஸ் எல்லாமே ரீசெட் ஆகணும். ஸோ இந்த ப்ராசஸை பண்ணுறது அவ்வளோ ஈஸியான ஒர்க் இல்லை. நிறைய ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். ஸோ அதில் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் ரன் ஆகும். இந்த மாதிரி ஏதாவது நடந்துட்டு இருக்கப்ப பேட்டரி சஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு என்ஷூர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஏதாவது பண்ணி ஃபோர்ஸ் பவர் ஆஃப் இது பண்ணிடாதீங்க. ஐ திங்க் ரீசெட் ஆகி முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இதை ஆன் பண்ணி பார்ப்போம். ஆப்பிள் லோகோ ஷுட் பாப்அப். பர்ஃபெக்டாக பாப்அப் ஆகுது. லெட்ஸ் சீ. கமான். இப்போ வந்து அந்த ஹலோங்கிற டெக்ஸ்ட் வந்து அப்படியே லிக்விட் கிளாஸில் வரணும். வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்டா ஹிந்தியிலலாம் கொடுக்குறீங்க, இங்கிலீஷில் கொடுங்களேன்டா. ஜஸ்ட் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம லாங்குவேஜை செட் பண்ணி நம்ம வந்து செட்டப் பண்ணிட்டே போயிடலாம். ஸோ அது வந்து இட்ஸ் அ கம்ப்ளீட்லி another வீடியோ. அதில் நான் எப்படி செட்டப் பண்ணுறதுன்னு காட்டுவேன். ஒரு புது ஃபோன் மாதிரியே வந்துருச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் செட்டப் பண்ணி முடிச்சோடனே உங்களுக்கு ஒரு நியூ ஃபோன் ரெடியாக இருக்கும். ஸோ தட்ஸ் இட். பை.